நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறது பேப்பர் டிராகன் ஃப்ளை. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அமைங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கூட தாங்க. இப்போ நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம நீங்கள் கரெக்டாக ஃபோல்ட் பண்ணலாம். உங்களுக்கு அந்த ஷார்ப் வந்து லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் ஃபோல்ட் பண்ணிட்டு திருப்பி ஓப்பன் பண்ணிட்டு சென்டரை ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் பண்ணிக்கலாம். சரியா? ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த கம்முக்கும் அதே மாதிரி இன்னொரு சைடும் செஞ்சுக்கணும். சரியா? நம்மளுக்கு ஒரு ஷேப் கட்டும் டைமிங் ஷேப். அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற பேப்பரை இங்கே வர மாதிரி ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கணும். இந்த கார்னர் அதே மாதிரி இது வந்துட்டு நல்லா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கணும். இதே மாதிரி இங்கே இருக்கிற சென்டர் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபும் பெல் பட்டனை அமைக்கிருங்க. அதுக்கப்புறம் ஒரு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.